தமிழ் சினிமாவில் அந்த காலகட்டங்களில் பிரபல நடிகையாக திகழ்ந்தவர் நடிகை கீதா. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற பல மொழிகளில் படங்கள் நடித்துள்ளார். 1978ஆம் ஆண்டு பைரவி எனும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்தில் அவர் நடிகர் ரஜினியின் சகோதரியாக நடித்திருந்தார். மேலும் அந்த வகையில் கடமை, கண்ணியம் கட்டுப்பாடு, சிவகாசி, அழகன், சந்தோஷ் சுப்பிரமணியம் போன்ற பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். பெரும்பாலும் இவர் மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் நடிப்பதில் அதிக ஆர்வம் செலுத்துவார். அது மட்டுமல்லாமல் தொலைக்காட்சி தொடரான ராஜகுமாரி சீரியலில் நடித்துள்ளார். தற்போது தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் பிரகாஷ்ராஜை அறிமுகம் செய்தது இவர்தான். நடிகை கீதாவும் பிரகாஷ்ராஜும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்த நிலையில் தமிழ் படங்களில் நடித்துக் கொண்டிருந்த நடிகை கீதா பிரகாஷ்ராஜ் நல்ல நடிகர் என்று இயக்குனர் கே. பாலச்சந்தரிடம் அறிமுகம் செய்தார். மேலும் இயக்குனர் பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான டூயட் எனும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அந்த வகையில் சந்தோஷ் சுப்பிரமணியம், சிங்கம், வில்லு, வேங்கை, சகுனி, காதல் அழிவதில்லை, சிவகாசி, கில்லி, போக்கிரி, வாத்தியார் போன்ற ஏராளமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவரின் சிறப்பான நடிப்பால் குணச்சித்திர வேடங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடித்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தார்.